Dharapuram's biggest and tallest turf. Dharapuram's first eco-friendly turf. Hi, this is Dinesh, Managing Director Founder, Game On Solution, South India's #1 sports infra developer. நம்ம இன்னைக்கு திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் தாராபுரத்தில் இருக்கோம். நம்ம வந்திருக்க டர்ஃப் பேர் வந்து கெலாட்டிகோ மல்டி ஸ்போர்ட்ஸ் டர்ஃப். இந்த டர்ஃபோட சைஸ் 75/100, 7500 ஸ்கொயர் ஃபீட். இது ஒரு FIFA approved fire side turf. இந்த டர்ஃப்ல போட்டிருக்க கிராஸ் FIFA Pro certified eco friendly grass. இந்த டர்ஃபோட சைஸ் 31 feet height with our anomalistic arch test. இந்த டர்ஃப் ஒரு மல்டி ஸ்போர்ட்ஸ் டர்ஃப். இங்க வந்து 5 ஃபுட்பால் விளையாடலாம் and பாக்ஸ் கிரிக்கெட் விளையாடலாம் because height is almost 31 feet height. So cricket விளையாடும் போது it will be a better playing experience. நார்மலா ஒரு கிராஸை வந்து மழை இல்லாமல் பார்க்கறத விட மழையோடு பார்க்கும்போது அந்த ஸ்மால் பார்ட்டிகல்ஸ் ஆஃப் வாட்டர் அந்த கிராஸ் இருக்கும்போது ஒரு பக்கா நேச்சுரல் கிராஸ் ஃபீலிங் கொடுக்குது. அது எஸ்பெஷலி இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி கிராஸ் அந்த ஃபீலிங்கை கம்ப்ளீட்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணுது. இந்த டர்ஃபோட பேர் கெலாட்டிகோ டர்ஃப். இது தாராபுரம்ல லொக்கேட் ஆயிருக்கு. இந்த டர்ஃப் நம்ம 40 days கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். ரெய்னி சீசன்லேயே ஆரம்பிச்சு ரெய்னி சீசனுக்குள்ளேயே முடிச்சு கொடுத்துருக்கோம். மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் we are not going to stop in showcasing our next projects. Stay tuned, keep following Game On Solution.